இதுக்கு தான் ஊருக்குள்ள ஒரு ஆளினால் அழகராஜா தேவைங்கிறது. ஹாய் காய்ஸ், வெல்கம் டு ஆல் இன் ஆல் ஜென். நம்ம சேனலில் குக்கிங் பற்றி அப்லோட் பண்ணுற ஃபர்ஸ்ட் வீடியோ. நான் ட்ரை பண்ண ஒரு சின்ன ரெசிபியை உங்ககிட்டயே ஷேர் பண்ணலான்னு தோணுச்சு. அதனால தான் இந்த வீடியோ. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மீதமான இட்லியை வச்சு எப்படி ஒரு சூப்பரான ரெசிபி பண்ணுறது அப்படின்றத தான் நான் இன்றைக்கி சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு அதுக்கு இட்லி எல்லாத்தையுமே 4 பீசஸாக கட் பண்ணிக்கோங்க. அடுத்ததான் ஒரு பவுலில் 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/4 டீஸ்பூன் உப்பு சேர்த்து தண்ணி விட்டு நல்லா கலந்துக்கங்க. ஆல்ரெடி இட்லியில் உப்பு இருக்கிறதுனால 1/4 டீஸ்பூன் உப்பே போதுமானது. இந்த கன்சிஸ்டன்சியில் தான் இருக்கணும். இந்த மசாலா கூட கட் பண்ணி வச்சுருக்க எல்லா இட்லி பீசஸையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. எல்லா இட்லி பீசஸ்லையுமே அந்த மசாலா நல்லாவே ஸ்ப்ரெட் ஆகிருக்கணும். அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது நம்ம இந்த இட்லி எல்லாத்தையும் ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். அதுக்கு ஒரு கடாயில் எண்ணெயை ஊற்றி மசாலாவில் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க இந்த இட்லி பீசஸ் எல்லாத்தையுமே அதில் போட்டு நல்லா கிறிஸ்பாக ஃப்ரை பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி எல்லா இட்லியும் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்ததும் நல்லா ஆயில் ட்ரை பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். இப்போது ஃப்ரை பண்ணி வச்ச இந்த இட்லியை ஒரு சாஸ் ப்ரிப்பேர் பண்ணி அதில் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுக்க போகிறோம். அதுக்கு தேவையானது தக்காளி, கொத்தமல்லி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, மிளகாய்த்தூள், உப்பு, அப்புறம் கொஞ்சமாக சர்க்கரை. தக்காளியை நல்லா பீஸாக கட் பண்ணிட்டு இப்போ ஒரு மிக்ஸி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுங்க. அது கூடவே லைட்டாக சால்ட், பிஞ்ச் ஆஃப் சால்ட் போட்டுக்கோங்க. 3 டேபிள் ஸ்பூன் சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. கால் டீஸ்பூன் மிளகாய்த்தூள். இது எல்லாத்தையும் ஒன்றா போட்டு நல்லா அரைச்சிக்கணும். இப்போ இன்னொரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி சூடு பண்ணிக்கணும். எண்ணெய் நல்லா சூடானதும் நறுக்கி வச்ச கருவேப்பிலையை அதில் போடணும். அதோட கொஞ்சம் கீரிய பச்சை மிளகாய், ரெண்டும் நல்லா ஆயிலில் ஃப்ரை ஆகுற மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. அது கூட நம்ம அரைச்சி வச்ச அந்த டொமேட்டோ சாஸை ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் ரெடிமேடாக கடையில் வாங்குகிற டொமேட்டோ சாஸ் இருந்தாலும் ஆட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா இதேவே நீங்கள் ப்ரிஃபர் பண்ணலாம். இன்னும் கொஞ்சம் சுகர் அதிகமாக வேணுன்றவங்க இப்போ கொதிக்கிறப்பவே அது கூட கொஞ்சம் சுகர் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது அந்த சாஸோட கலர் நல்லாவே சேஞ்ச் ஆகிருக்கு. ஸோ இப்போ இந்த சாஸ் ரெடி ஆகிடுச்சு. இது கூட அந்த ஃப்ரை பண்ணி வச்சுருக்க இட்லியை போட்டு நல்லா கிளறணும். கடைசியாக சாப் பண்ணி வச்ச அந்த கொத்தமல்லியை மேலே தூவி விட்டு நல்லா கிளறிட்டு இறக்கிடுங்க. அவ்வளோதான், யம்மியான சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸ் ரெடி ஆகிடுச்சு. எப்போவுமே இட்லி மீந்து போனால் அதிலிருந்து உப்புமா செஞ்சு கொடுத்து சாப்பிட்ட பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா ரொம்பவே விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. ரியலாகவே டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும்னு நினைக்கிறேன்.
இது மாதிரியே இன்னும் புது புது விஷயங்களை தெரிஞ்சுக்க நம்ம ஆல் இன் ஆல் ஜின் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ண மறக்கவே மறக்காதீங்க. மீண்டும் ஒரு புது வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன். பாய் பாய்.